போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம். நீங்க எதிர்பார்க்கறத விட ஒரு படி மேல. இங்க பிறந்த குழந்தைங்க இன்னைக்கு உலகம் முழுவதும் ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர். 100% ஹால்மார்க் தங்க நகைகள், தமிழகத்திலேயே மிக மிக குறைந்த சேதாரம். தங்கமயில் ஜுவல்லரி, தமிழகமெங்கும். தங்கம் வாங்க தங்க மயிலுக்கு வாங்க. ஒரே ஒரு நாள் தான் சார் மழை பெஞ்சிச்சு. சிங்கார சென்னையை சீக்கு பிடிச்ச சென்னை ஆக்கிட்டு போயிருச்சு. நம்ம தமிழ்நாடு அரசிருக்க எவ்வளவோ சாதனை பண்ணியிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ்நாடு அரசு. நான் இந்த கட்சியோ இல்லை அந்த கட்சியோ சொல்கிறேன்னு கோத்தெல்லாம் விடக்கூடாது. அதாவது மேம்பாலம் கட்டுறதுலேருந்து, கட்டடம் கட்டுறதுலேருந்து, கல்குவாரியை நோண்டுறதுலேருந்து, மணல் அள்ளுறதுலேருந்து, மழையை குறையிற வரைக்கும் பல சாதனைகளை இந்த அரசு பண்ணியிருக்கு. இவ்வளவு சாதனையில் பண்ண இந்த அரசுக்கு இந்த தண்ணியை சமாளிக்க ஒரு சாதனை பண்ண முடியலையா? இந்த மழைநீர் வடிகால் வாரியம்னு ஒன்று இருக்குது. இந்த அதிகாரிகள்லாம் இருக்குதா இல்லையா? இந்த அரசு ஏற்றதா பண்ணுது அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. ஒத்த நாள் பெஞ்ச மழைக்கே மொத்த ஊர் நாரி போச்சு. இன்னும் 5 நாள் இருக்குது. பஞ்சு பஞ்சா பிரித்து மேய்ஞ்சிட எல்லாத்தையும். 5 நாள் மட்டும் முடிஞ்சிச்சு. பால்கனியில் இருக்கவனுக்கும் பாதிப்பு, பாலத்துக்கு கீழே இருக்கவனுக்கும் பாதிப்பு. ஆனால் இதில் அரசாங்கம் நம்மளை காப்பாற்றுறதுக்கிட்ட முதல்ல நம்ம எப்படி காப்பாற்றிக்கணும்? நமக்குள்ளே ஒரு 20% பண்ணோன்னா அரசாங்கம் ஒரு 80% பண்ணி தள்ளி விடும், நம்மளை பொழைச்சிக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவினாத்தான் உண்டு. அதுலேயும் பாருங்கள், நவம்பரில் நகட்ட ஆரம்பித்தது டிசம்பரில் முடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பழகிட்டால் தான் அடுத்து நம்மளால் ஏதாவது பண்ண முடியும். என்ன பலை சப்ஸ்கிரைப் எடுத்துட்டு உள்ளவாங்க. மதுவனையாருக்கு வணக்கம். இது அரசியல் கூத்து. கூத்தாடி கோப்பி. வருஷம் வருஷம் வர அதே பிரச்சனை தான், வேறு பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனும் பண்ணுறது இல்லை, யாருக்கும் முன்கூட்டியே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறதும் கிடையாது. அதான் என்ன சொல்லுவாங்க, நல்ல ஏரியாவை பார்த்து வீடு கட்டுறா அப்படின்னா ஏரியாவை பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. வயக்காட்டில் விவசாயம் தானே பார்க்கணும், வீடெல்லாம் கட்டி பார்க்கலாமா? வீடு கட்டி பார்த்தா கடைசியில் இப்படி தான். சரி, ஓகே, வயக்காட்டு நேரத்தில், விவசாய நேரத்தில், ஏரி இருக்கிற நேரத்தில் கட்டக்கூடாது. மேடாக இருக்க இடத்துல கட்டியிருக்காங்க, அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி போகுது, அதுக்கு என்ன பதில் சொல்கிறிய அப்படின்னு வெளியில் இருக்க மக்கள் கேட்குறாங்க. அவங்க கேட்குற இது நியாயம் தானே. அதே ஐயா, மழைன்னு பெஞ்சா வெள்ளம் வரத்தான் செய்யும், வெள்ளம் வந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரத்தான் செய்யும். வந்த தண்ணி வெளியில் போகணுமா இல்லையா? போகலையே. அது அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே டேரா போட்டு உட்காந்துருக்கு சோக்கா. இப்போ அது வடிகிறதுக்குள்ளே விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் மழை பெய்யுது. அதே ரொட்டீன் வருஷத்தில் ஒரு 10 நாள் இப்படியே பொழப்பு ஓடுது பாதி பேருக்கு. இதில் மழை பெய்கிறப்ப தண்ணி ஒசந்திருக்கிறது வேறு. அது மேலே அப்படியே ஏறி வரும். அதோடு சேர்ந்து இந்த அத்தியாவசிய பொருட்கள் ஏறும் பாருங்கள் ஒரு ஏற்றா. இந்த கொரோனா லாக்டவுனில் கூட இப்படி வந்திருக்காரு. 1 கிலோ தக்காளி 90 ரூபா. 1 கிலோ தக்காளி. கருவேப்பிலையெல்லாம் இனிமேல் நீங்கள் கணக்காக ஒவ்வொரு இலையாக பிச்சு கொடுப்பாங்க. 10 நாளைக்கு பொறுமையாக போட்டு சாப்பிடு. 10 நாளைக்கு 10 இலை தான் தருவேன். அந்த கணக்காக பால் பாக்கெட்டு, ப்ரெட்டு கிட்டு எல்லாமே போயிடுச்சு. அப்புறம் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது பாயல்ல, வேறு எதுவும் இல்லை. உங்களை மாதிரி என்னைய மாதிரி இருக்க ஆளுக தான். இந்த வாட்ச்மேனு, செக்யூரிட்டி, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரோட்டு கடை போட்டிருக்காங்க, தள்ளுவண்டி கடை போட்டிருக்காங்க, ரோட்டோரமாக கடை போட்டு பொழப்பு நடந்த அத்தனை பேரோட வாழ்க்கையும் என்ன, அது ஒன்றும் பண்ண முடியாது. இது யாரை திட்டு என்ன புண்ணியம்? மழையை திட்ட முடியுமா? எந்திரிச்சு பார்த்து உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? வராத நேரத்தில் இப்படி உசுரை வாங்கிட்டு இருக்கிய, ஏன் ஜனவரி பிப்ரவரிலாம் வரமாட்டியா? கேட்க முடியாது. அவங்களுக்கு இந்த அரசாங்கம் ஏதாவது கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். வடச்சென்னை முழுசாக வடச்சென்னை ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு. அதாவது எதுவும் நமக்கு வர்றதில்லை, யாரும் இங்கே வர்றதில்லை, யாரும் எங்களை கேட்குறதில்ல. அதுக்காகத்தான் இப்போ ஐயா முதல்வரே நேரடியாக களத்தில் இறங்கி அவரால் முடிஞ்ச இடத்துக்கு அவர் இறங்குனா மற்ற எல்லோரும் இறங்கி என்ன ஏதுன்னு பார்த்து தானே ஆகணும். உள்ளே இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் நம்ம பண்ண வேண்டிய வேலைகள், யாராவது ரோட்டில், அதாவது வீட்டில் இருக்க நம்மளுக்கே இவ்வளோ பிரச்சனை, சில பேர் ரோட்டில் இருப்பாங்க. அவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். ரோட்டில் இருக்க ஒதுங்கிறது இடம் கொடுத்தா அவங்கள துரத்திடாதீங்க. ஏதாவது ஒரு ஓரமாக படுத்து கிடந்து வெளியில் சற்று போட்டிருக்கோம், இருந்தாலும் நீங்கள்லாம் இங்கே படுக்கக்கூடாது அப்படின்னு அடித்து துரத்துகிற கேங்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கீழ் ஃப்ளோரில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை, தண்ணி வந்துருச்சு. ஏன்னா பல பேர் வீட்டுக்குள்ளே நாங்கள் பார்க்குறோம், தண்ணி முழங்கால் அளவுக்கு இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க சேர்த்து வச்சதே அந்த இஎம்ஐயில் வாங்கி போட ஃப்ரிட்ஜும் டிவியும் தான். அதுவும் போயிட்டா அவங்க மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவங்களுக்கு நீங்கள் சோறாக்கி போட வேண்டாம், அவங்கள உள்ளே சேர்ந்து எதுவும் பெருசாக கவனிப்பெல்லாம் பண்ண வேண்டாம்.
அவனை மேலே கூட்டி வேணாந்து உங்கள் வீட்டில் கொஞ்சம் வச்சுக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உள்ளேலாம் விட வேணாம், அவனுக்கு இருக்கிறதுக்கு ஒரு, ஏன்னா சில பேர் குழந்தை குட்டியோடு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய சில நம்பர்கள், அதாவது இந்த டைமில் அரசாங்கமே எடுத்து கொடுத்துருக்கு, அந்த நம்பர்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் பண்ண வேண்டியது 1913 1912. இது வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பரு. இந்த நம்பருக்கு வந்து உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க எல்லோரும். இந்த பேரிடர்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும், அதாவது தண்ணி உள்ளே வந்துருச்சு, எங்களால் வெளியில் போக முடியலை, கையில் குழந்தை வச்சுருக்கீங்க, மருத்துவ ஆலோசனைகளுக்கு கூட நம்பர் வச்சுருக்காங்க. அந்த நம்பரையும் நோட் பண்ணிக்கோங்க. பல இடங்களில் பெரியவங்க இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, கை குழந்தைங்க இருக்கும், பிரசவத்துக்கு வந்த குழந்தைங்க இருக்கும். எத்தனை பேரும் மெடிக்கல் எமர்ஜென்சிக்காகவே ஸ்பெஷலாக ஒரு நம்பர் வச்சுருக்காங்க. இந்த நம்பருக்கு பண்ணிங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எமர்ஜென்சி டீமு ஸ்பாட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இதில் சில பேர் வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. குசியாரன் வயசு வித்தியாசமெல்லாம் கிடையாது. அடப்போட நாங்கள் பார்க்காத வெள்ளமா, நான் பார்க்காத தண்ணியா, இதெல்லாம் எங்களை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்ட ஒருத்தர் இன்றைக்கி உயிரோடு இல்லை. போன சனிக்கிழமை மதுரை பக்கத்தில் அணைக்கட்டை ஏதோ ஒரு ஊர்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் வெள்ளம் வந்திருக்கு. வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மனுஷன், ஐயா டே போகாதையா அப்படின்ட்டு இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஆளை அடித்து இழுத்துட்டு போயிடுச்சு. அவருக்கு வயசு ஒரு 40-45 இருக்கும். ரொம்ப கஷ்டம். எங்கேயும் இந்த மாதிரி போகாதீங்க. நம்மளோட இந்த நான் வீர தீர சாஜா பாகுபலின்னு மனசில் நினச்சிட்டு போனீங்கன்னா பழி ஆகிடுவோம். ஓரம் ஒதுங்கி நின்று ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் உசுரோட வீட்டுக்கு வந்துட்டா போதுன்னு சில பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கங்க. அப்புறம் யாராவது ஒருத்தர் அவசரத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், எங்கேயாவது வந்து நம்ம அதாவது ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், ப்ரெட்டு பாக்கெட் இருக்குது, வீட்டில் அரிசி, ஏன்னா அரிசி இதெல்லாம் வந்து கீழே வச்சுருப்பாங்க, எல்லாம் போயிருக்கும். அவன் கையில் காசு வேறு இருக்காது பாவம். ஏதாவது ஒன்றுனா அங்கங்கே இந்த சமூக சேவர்கள்லாம் இறங்கியிருக்காங்க. அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லை, எல்லாமே இறங்கி, ஏன்னா வருஷம் நமக்கு வர்றது தானே, ப்ரிப்பேராக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த முதல் உதவியும் வாங்க பார்த்தீங்களா, அது பக்கத்தில் இருக்கவன் தான் முதல்ல பண்ணணும். ஃபோன் போட்டு ஆள் வந்து அவன் ஆக்கி முடிக்கிறதுக்குள்ளே செத்து சுண்ணாம்பாயிருவான். கை காலெலாம் விரைச்சி போயிரு சார். அதில் உள்ளே இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். மேலேருந்து பார்க்குறதுக்கு மழை நல்லா இருக்கு. ஏன்னா எப்பயுமே சென்னைக்குலேருந்து ஊருக்கு போகிறதுக்கு தான் படாத பாடுபடணும். மொதல் தடவையாக சென்னைக்கு வர்றதுக்கு படாத பாடுபட்டிருக்காங்க. இப்போ சென்னைக்கு கூட வந்துடலான்னு வச்சுக்கோங்க. அதையும் மீறி அங்கேருந்து அவன் இருக்க அந்த ஏரி அந்த ஏரிகளுக்கு போகிறதுக்குள்ள அவன் படுற பாடு இருக்க. இது மொத்த கஷ்டத்தையும் வந்து அன்னைக்கு ஒரு நாள் அனுபவிச்சிடும், வாழ்க்கையோட மொத்த கஷ்டத்தையும். அதனால் அதை பற்றிலாம் கொஞ்சம் இப்போ சென்னைக்கு வர்றவங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க. இதையும் தாண்டி வேலைக்கு போகிறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. அவ்வளோ முழங்கால்லையும் என்னைய மாதிரி ஆட்கள், இந்த எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற மாதிரியான ஆட்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவ்வளோ தண்ணியிலையும் இடைவிடாது பணிக்கு வந்து யாருக்கு, எங்களுக்கு உழைக்கவா, உங்களுக்கு உழைக்கிறதுக்காக தான் அப்படிப்பா. ஏன்னா நீங்கள் பல பேர் சொல்லுங்க, நீ உனக்கு என்ன, நீ ஸ்டூடியோவில் உட்காந்துக்கிட்டு இல்லை கையில் மைக்கை பிடிச்சி ரொம்ப அசால்ட்டாக போயிடணும். எவ்வளவு ரிஸ்க்குன்னு போகிறவனுக்கு மட்டும்தான் தெரியும், கிளம்பி வர்றவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாள் கீழே என்ன ஒயர் இருக்குது, எங்கே குழி இருக்குது, என்ன ஏதுன்னே தெரியாது. அவன் மாட்டுக்கு எதையாவது வச்சுட்டு போனான்னா போனவன் தான். அவ்வளோ பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் முடிஞ்ச வரையும் சேஃபாக இருங்க. அடுத்தவங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ உதவி பண்ணுங்க. ஏன்னா இப்போ அடுத்து ஒரு வெள்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வானிலை ஆராய்ச்சி மையமே வானத்தை பார்த்து ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் எப்படி சொல்ல முடியும் ஒரு வேளை வந்தால்? ஏன்னா அங்கங்கே இப்போ தண்ணியை திறந்து விட்டுட்ருக்கா. செம்பரம்பாக்கம் ஏரியாவில் தண்ணியை திறந்து விட்டாச்சு, பூண்டி அதை திறந்து விட்டாச்சு, பவானி சாகர் திறந்து விட்டாச்சு, எவ்வளவோ திறந்து விட்டாச்சு. இப்போயே அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா போன டைம் அனௌன்ஸ்மெண்ட்டு இல்லாமல் வேறு வழி இல்லாமல் உடனே திறந்தோன்னே அவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இப்போ அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் எங்கே போகிறது, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஒரு 3 வேளை சாப்பாடு கூட வேண்டாம், ஒரு வேளை சாப்பாடு உசுர் வாழ்கிற இந்த ஒரு 10-15 நாளைக்கு அடுத்த வருஷம் நியூ இயர் நல்லா உங்கள் பேரை சொல்லி கொண்டாடட்டும். நான் நினச்சி பார்க்குற வழியில் வர்றப்பெல்லாம் பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம கையில் ஏதாவது இருந்தால் கூட நம்ம எதாவது கொடுக்கலாம், நம்மளே அந்த நிலைமையில தான் இருக்கோம். அவன் பண்ண வேண்டியதெல்லாம் இன்னொன்று, இந்த மலைக்கு வந்து மரத்துக்கு கீழே ஒதுங்கி நிற்கிறது, பழைய கட்டடத்துக்கு கீழே ஒதுங்கி நிற்கிறது, அதான் இந்த பாலத்துக்கு மேலே நின்று செல்ஃபி எடுக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணிக்கு பக்கத்தில் நின்று தண்ணிக்குள்ளே காலை விட்டு அப்படியே வீடியோ ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறது. இந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு மாலையை வாங்கி போட்டு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. 10 நாள் அழுவாங்க, 11ஆவது நாள் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. பசிக்கும் அவனுக்கு. நம்மளை நினச்சி அழுகிறதுக்கு நமக்கு அதிகபட்ச டைமே 10 நாள் தான். தேவையில்லாமல்
விளையாடாதீங்க, விளையாட்டு வினையாகி போயிடும். சரியா? நல்லபடியாக சேஃபாக இருங்க. அவ்வளோதான். ஆண்டவனை வேண்டிக்கலாம். நன்றி.